அந்த சைனீஸ் தாத்தா லுக் இல்லையா, அது வந்து ரொம்ப வயசான ஒரு மாதிரி ஒரு லுக்கு. ஸோ உள்ளெல்லாம் பேசியாச்சு, ஃபிக்ஸ் பண்ணி சார் இந்த மாதிரி சார் இப்படி தான் அந்த கேரக்டர் கேரியர் பண்ணணும் எல்லாமே. நேரர் வந்து ஃபோட்டோ கூட ஆரம்பிக்கும்போது அவர் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடணும் சார் அந்த இது. Then when I got again a call for Cobra, I was very excited. Okay, edho destiny irukku pola, Ajay sir oda work pananum edho on irukku pola solittu. A character like this I haven't really played before, and there is no room for us to make a mistake then, so they'll make sure that they get what they want. So, அடுத்து நம்ம the two ladies. No, we're very happy. You can keep asking. That's right. சவுத் நேர்களுக்கு வணக்கம். திஸ் பார்வதி, அண்ட் என் கூட வந்து ஒரு ஹாப்பனிங்கான ட்ரெண்டிங்கான டீம் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். வித் மீ ஐ ஹேவ் த கோப்ரா டீம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. என்னங்க ஸ்பார்டன்ஸ் சார்ஜ் அப்படின்னு நான் சொல்லி நீங்க எல்லாரும் ஹாய் அப்படிலாம் சொல்லுவீங்கன்னு பார்த்தா அமைதியா இருக்கீங்களே. திரும்பி சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். வித் மீ ஐ ஹேவ் கோப்ரா டீம். ஹாய். Amazing start. அதாவது நான் டெக்னிக்கலாக க்வெஷ்சன்ஸ்லாம் வந்து கேட்கலான்ட்டு வச்சுருந்தேன் இந்த இன்டர்வியூவை, பட் உங்களுடைய ஃபேஸஸ்லாம் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு திஸ் இஸ் நாட் கோயிங் டு பி அ டெக்னிக்கல் இன்டர்வியூ, திஸ் இஸ் கோயிங் டு பி அ ஃபன் இன்டர்வியூ அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இல்லை இருக்கு. லாங் டைம்னா இந்த பீரியட் இப்போ நிறையா பேருக்கு ஃபிலிம்ஸ் டிலே ஆச்சு இந்த டைமில். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேவியும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ அதனால தான் இந்த டிலே. பட் படம் வந்து ஆல்மோஸ்ட் மெஜாரிட்டி போர்ஷன்லாம் எப்பயோ முடிச்சு ரெடியாக இருந்துச்சு. So happening, happening and yeah. Nice, nice. And also Roshan avargal ungalaudeya padangal ellame naanga vandu paathirukkom, romba choosy ah correct ana characters eduthu neenga vandu panniterukinga. So now your entry to Kollywood, so how is Kollywood cinema treating you? This is very different for me. I've Cobra's been a completely fresh experience right from when it started to what we are doing right now. Everything feels very different. Yeah. அதுக்காகத்தான் நான் வந்து ஐ வாண்டட் தட் சேஞ்ச் ஆஃப் சீன். ஐ வாண்டட் டு டூ சம்திங் வெரி டிஃப்ரெண்ட். ஸோ ஐ கேம் இன் ஃபார் தட் ரீசன். ஒன்ஸ் ஐ ஸ்டார்டட் ஒர்க்கிங், ஐ ஸ்டார்டட் டு சீ வாட் அஜய் சார் வாஸ் சீயிங் இன் த ஃபில்ம், வாட் ஹி வாண்டட் மீ டு டூ, தென் ஐ காட் வெரி எக்ஸைட்டட் அபவுட் தட். ஸோ தென் ஒன்ஸ் யூ கெட் இன் டு த ப்ராசஸ், இட்ஸ் லைக் ஒர்க்கிங் எனி அதர் ஃபில்ம். But what was happening around it is very different. Very different. You know, wait for it. இன்னும் நீங்க தமிழ் ஆடியன்ஸ் உடைய லவ் வந்து இன்னும் அதிகமா கிடைக்கும். So with me I have another trending person னு சொல்லலாம். Not trending. You are. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்ல மட்டும் ஆரம்பிக்கலாமே. How was the Cobra experience ன்றது? See, last time I spoke Tamil and it was an embarrassment. So I I'll kattikare sigrame kattiva kattikare and then I'll come and talk in fluent Tamil. Fluent Tamil. Okay, so I'll keep it in, I'll talk in English. Okay. Experience with Cobra, it's been amazing because my first Tamil movie, so obviously I was in my own shell, you know, doing my Kannada movie, and I didn't know how it would be to do a movie in a different state or different language. Initially it felt a little challenging, but I think then once I got into the groove, I got to know how Ajay works, and with all my co-stars and co-actors and everybody, it was a great learning, and I think it was fun. Like once you get into the groove of the movie and the set, then you know your character, then it becomes fun. So it was amazing. Amazing. Ekanna ninga I like you because ninga vandu romba she likes me. Yeah, she likes me. I like you. Okay. 4KGF adala or pakkam irukato, but you are very choosy. Like what kind of scripts you have to do apdigradhila you are very choosy. I think adu or big quality apdi nenikiren. Adu eppadi vandhadu? Hope so. I don't know. I mean, yeah, so when I started, I my most important thing that I see is the director and obviously the previous work that they've done. That's what happened with Prashant also. I really liked his previous work Ugram, and same thing happened with Ajay also. I'm a fan of Michael Nautical. So there was no say about it, and obviously the team Vikram sir and Neha Rahman sir and all of it. I know that it gets tempting that okay, let's do more movies and let's do 2-3 movies, but I also then hold back that, you know, quality matters, not the quantity. So I know it's
it's been 6-7 years and I'm only 3 movies old. I hope I get more movies and I do more movies. But I think, yeah, quality matters. Quality matters, yeah. No? Quantity. Yeah. So, you are going to go to the correct pace. La yeah. Coming back to Mirnalini, என்னங்க வளர்ச்சி எக்கு தப்பா போயிட்டு இருக்கு. We are so happy for you. But how do you see yourself? நம்ம ஜேர்னி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து நவ் யூ ஆர் லைக் பயனியர்ஸ் கூட எல்லாம் வந்து நடிக்கிறீங்க. சோ ஹவு டு யூ சீ திஸ்? I feel very blessed, especially Ajay sir. I avarke idu theriyuma nan theriyala, but in the dub smash panna time la enakku imaika nodigalukku vandu audition call vandirundathu. But vandu appo because of family was a little held back with movies, appo enala like I said no na panna mudiyadhu nu solten. Then when I got again a call for Cobra, I was very excited. Okay, edho destiny irukku pola, Ajay sir oda work pananum nu edho one irukku pola solittu. அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆடிஷன் ஒன்றும் பண்ணல சார், டைரக்டாக பார்த்தேன். ஹி வாஸ் வெரி பொலைட்டும் ஸ்டோரி பிடிச்சிருக்கா. அந்த என்ன நம்ம தான் நாம் தானே போய் சார் ப்ளீஸ் என்ன இந்த ரோல் கொடுங்கன்னு சொல்லணும். அவர் ஸ்டோரி வாஸ் லைக் யெஸ் யெஸ் ஐ ரியலி லைக் இட், இட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் ரோல். ஸோ ஐம் ஃபீலிங் வெரி கிரேட்ஃபுல் அண்ட் ஐ ஜஸ்ட் ஃபீல் ஏதோ டெஸ்டினி போல அது தானாக. It's nice. Just bringing me in the Mariana experiences. I'm very grateful for very it. Very nice. That's cinema vandu correct ana kalangargala vandu correct ah kondu place paniru appdi nenikiren. So we are all looking forward. Ippa marubadi ungalta da vandu varen. So get ups pathi vandu nama pesalam appdi nenikiren. Yeah, almost nama vandu poster la vandu paathirukom. Neengalo sollirukinga ungaloda favorite enna appdi intla. But edhaadhu oru experience in the photo shoot pannumbodhu na vera mari nenachen, but nerla paakumbodhu romba amazing ஒரு கெட்டப் பத்தி சொல்ல முடியுமா? எல்லா கெட்டப்புமே அப்படிதான். அது ஒரு பர்டிகுலர் கெட்டப்னு கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ரெஃபரன்ஸ் எடுத்தோம். இது எப்படி இருக்கலாம் ரெஃபரன்ஸ்னா, ஆக்சுவலி லைவ் நிஜமான ஆட்கள் ரெஃபரன்ஸ் அவங்களோட பேசுகிற ஸ்டைல்ஸ் இதெல்லாம் நிறைய ஸ்டடி பண்ணுவோம். எனக்கு ஒன்று ஒரு கேரக்டருமே சர்ப்ரைசிங்காக தான் இருந்துச்சுன்னா, நம்ம பார்த்தது ஒன்று, இப்போ ஒரு ஆள் இப்படி இருக்காங்க அப்படின்னா ல
சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இதுக்கு வரும்போது மேபி அந்த ஃபேஸ் அப்படியே பண்ண முடியாது. வி கேன் ப்ராபப்ளி ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பியர்டு வச்சுக்கலாம், இப்படி ஒரு ஹேர் ஸ்டைல் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி வந்து ஃபைனலாக ஃபிக்ஸ் ஆகி ஆன் செட் வரும்போது எங்கள் எல்லாருக்குமே எவ்ரி சிங்கிள் ரோல் அவர் வரும்போதுமே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஒரு ஓகே நினச்சது ஒன்று வந்தது ஒன்று, ஆனால் பட் அது எங்கேருந்து எங்கே வந்திருக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப எல்லா ரோல்ஸுமே அது இருந்துச்சு. வெரி நைஸ். ஏன்னா ஐ வுட் லைக் டு ஆஸ்க் எஸ்பெஷலி இந்த இந்த போஸ்டர், ஐ திங்க் இந்த போஸ்டர், இந்த போஸ்டர்ல வந்து ஏதாவது நடந்த ஒரு மொமெண்ட் பத்தி சொல்ல முடியுமா? இந்த ஷூட் எடுக்கும் போது வந்து திஸ் ஹேப்பன்ட் அப்படிங்கிற மாதிரி எனி இன்ட்ரெஸ்டிங் திங்? அந்த சைனீஸ் தாத்தா லுக் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப வயசான ஒரு மாதிரி ஒரு லுக்கு. ஸோ உள்ள எல்லாம் பேசியாச்சு, ஃபிக்ஸ் பண்ணி சார் இந்த மாதிரி சார் இப்படிதான் அந்த கேரக்டர் கேரி ஓவர் பண்ண போனோம், எல்லாமே ஃபிக்ஸ். நேரர் வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் ஆரம்பிக்கும் போது அவர் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆட ஆரம்பிச்சார். அந்த இதை போட்டு சார் என்ன பண்ணுறீங்க, சும்மா எடுங்க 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 அப்படின்ட்டு ஒரு வயசான தாத்தா மூன் வாக்கெலாம் பண்ணால் எப்படி இருக்குமோ அதெல்லாம் பண்ணி காமிச்சிட்டு இருந்தார். அதெல்லாம் வெளில விட மாட்டோம் பட் சொல்கிறேன், அது பார்க்குற ஒரு மாதிரி பயங்கர க்யூட்டாக ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் வச்சு நிறையா இந்த மாதிரி இப்போது டுவர்ட்ஸ் ரிலீஸ் நிறையா இந்த மாதிரி போஸ்டர்ஸ் ஒன் டே டு கோ, ஃபைவ் டேஸ் டு கோ, செகண்ட் டே இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, அது எல்லாமே நிறையா அந்த அந்த தாத்தா வச்சு தான் பண்ணிடுவோம். ஸோ அது மாதிரி பயங்கர க்யூட்டாக இருக்கும். நைஸ் நைஸ், வெரி நைஸ். அண்ட் ஐ திங்க் ரோஷன் உங்ககிட்ட கேட்கணும், அதாவது இது வரைக்கும் நம்ம விக்ரம் சாருடைய ஃபில்மோகிராஃபி பார்த்துருந்தீங்கன்னா அவர் கூட வில்லனாக நடிக்கிறவங்க வந்து வேற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இவர் வேற லெவல் பெர்ஃபார்மரு, பட் இவருக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறவங்களுக்கும் அந்த அளவுக்கு ஒரு ரீச் இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு மெஜஸ்டிக்காக இருப்பாங்க. ஏன்னா நான் வந்து டீசர் பார்க்கும்போது இவர் பாட்டு ஒரு கண்ணை வச்சு டக டகடகன்னு வந்து சுட்டிட்டு இருப்பாரு, அப்பவே நினைச்சேன் ஓகே இவர் வந்து ஒரு ஒரு வெனமஸான ஒரு வில்லன் போல இருக்கு. ஏன்னா லுக்கும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கு. எப்படி சார் இவருடைய கேரக்டரை வந்து, ஏன்னா நீங்க ஆஸ் எ ரைட்டராக யோசிச்சிருப்பீங்கல்ல, ஓகே விக்ரம் சார் உங்களுக்கு ஆப்போசிட் ஆனா ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும்ல, வாட் வென் த்ரூ யுவர் மைண்ட் லைக் பிஃபோர் செலக்டிங்? வெனமஸ்லாம் சொல்ல முடியாது, இது கேரக்டராகவே ஒரு பயங்கர சார்மிங்காக இருக்கணும், அட் த சேம் டைம் பயங்கர அன்பிரடிக்டபிளாக இருக்கணும், கிரேசியாக இருக்கணும். ஸோ இவ்வளோ தான், இதெல்லாம் தான் கேரக்டர் கொடுத்த ப்ரீஃப். ஸோ இது எல்லாமே சூட் ஆகணும், இது தவிர கொஞ்சம் சின்ன பையனாக இருக்கணும் அப்படின்றது ஒரு ப்ரீஃப். ஸோ வந்து அப்படியே எல்லா பாக்ஸுமே டிக் அடிச்சது இவர் மட்டும்தான் எங்களுக்கு. ஸோ அண்ட் நான் இவரோட ஒர்க்ஸ் நிறையா பார்த்துருக்கேன் முன்னாடி, ரொம்ப ஒரு வெரி இப்படி சொல்றது லைக் ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறாருனா சும்மா வந்து ஸ்பாட்டில் ஒன்று சொல்கிறாங்கன்றது அப்படி கிடையாது. ஏன் வாட் இஸ் மை கேரக்டர், வாட் திஸ் கை டஸ்,
இதுதான் இவனோட நேச்சர் ஆஃப் ஹவு டஸ் ஹீ டாக், ஹவு டஸ் ஹீ ஸ்மைல், எங்கே எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த கேரக்டராகவே ஹீ லைக் அந்த அந்த மீட்டரை ஹோல்ட் பண்ணிட்டே பண்ணுவார். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆக்டர்ஸ்க்கான குவாலிட்டிஸ் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ சூப்பரா பண்ணிருக்காரு. சோ அடுத்து நம்ம தி டூ லேடிஸ். நோ வி வேர் ஹேப்பி, யூ கேன் கீப் ஆஸ்கிங். எஸ் தட்ஸ் ரைட், வி வேர் ஹேப்பி. மேடம் பத்தி நம்ம பேசியாகணும். see like உங்களுக்கு ஒரு சாய்ஸ் ஆஃப் நிறைய பேர் நீங்க யோசிச்சிருந்தீங்க, பட் வை ஸ்ரீநிதி அவர்கள்? yeah வை ஸ்ரீநிதி? you also have that doubt? okay fine. இல்ல see first வந்து விக்ரம் சரோட பேர் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு நான் எப்போவுமே வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கணும்னு பார்ப்பேன். அது காஸ்டிங்கில் எப்போவுமே நீங்கள் ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ் பார்த்தாலுமே என்ன ஃப்ரெஷ்னஸ், என்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காஸ்டிங் பண்ணலாம். ஏன்னா படமாக பார்க்கும்போது ஒரு ஒரு ரியல் ஒரு ரியலான ஒரு விஷயம் ஃபீல் ஆகும். ஸோ அதனால் சாருக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான காஸ்டிங் பண்ண போகிறன்றது மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அப்போ வந்து கேஜிஎஃப் 1 ரிலீஸ் ஆகிருந்த டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆயிடுச்சு. அப்போது இவங்களோட வீடியோஸ் வந்து வேறு ஒரு சில வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து ஏடிஸ் காமிச்சாங்க. இந்த கேரக்டராக என்னென்னா பயங்கர ஒரு ஹோம்லியான பயங்கர ஒரு ஒரு என்ன சொல்கிறது நம்ம ஒரு ப்ராப்பர் சவுத் இண்டியன் லுக்கிங் ஒரு பொண்ணாக இருக்கணும். அண்ட் ஒரு சில ஷேட்ஸ் இருக்குது. இந்த பொண்ணு வந்து அழுதுச்சுன்னா நமக்கு அந்த அது வந்து கன்வே ஆகணும், லைக் அது ஃபீல் ஆகணும் நமக்கு. அண்ட் ஒரு ரொம்ப கேர்ள் நெக்ஸ்ட் டோர் ஃபீல் வேணும் லைவ்லியாக. ஸோ ஃபோட்டோஸ் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நேரில் கூப்பிட்டு மீட் பண்ணோம். அவங்க நேரில் கூப்பிட்டு மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஜிஎஸ் பார்த்தோம். கேஜிஎல் பார்த்தா பயங்கர உருன்றிருந்தாங்க. சரி ஓகே, ஃபோட்டோஸ் வேறு மாதிரி இருக்குது, வீடியோஸ் வேறு மாதிரி இருக்குது, கேஜிஎஃப்ல வேறு மாதிரி இருக்காங்க. நேரில் கூப்பிட்டு பேசுனா உருக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு லெக்ஸி கெமிஸ்ட்ரி வித் விக்ரம் சார், அது வந்து அவர் கூட இருக்கும்போது எல்லா ஹீரோயின்ஸ் லைக் நயன்தாரா மேமா இருக்கட்டும் எல்லாருமே வந்து நல்லா இருக்கும். அந்த காம்பினேஷன் பசமந்தாவா இருக்கட்டும் எல்லாரோட காம்பினேஷன் நீங்க பாத்திருப்பீங்க, ரிசர்ச் பண்ணிருப்பீங்க. நம்ம இந்த படத்துல வந்து அந்த கெமிஸ்ட்ரியை ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஹோம்ஒர்க் ஏதாவது வந்து பண்ணீங்களா? So no, not I mean not in terms of chemistry and all, because I think it's director's department. He tells me what he wants and how Bhavana the character should be, and that's my job to do. But I hope people should say that after they watch the chemistry, if that works well or not. I really hope that they like it. But for me, acting with Vikram sir was like a fan thing always. Whenever I'm with him on set, it's not like Bhavana and I'm like, hey, I'm a fan, I'm Vikram sir's fan and I'm acting. So it was that kind of a bond. He was very very sweet, extremely sweet and very patient. When 10 times 20 times he's like, it's okay, take your time and do that Tamil lines well. So yeah, I was very patient. Very nice. எனக்கு பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னா ரெண்டு பேருமே இங்கே பெர்ஃபெக்ஷனிஸ்ட் இல்லையா? ஐ திங்க் அஜய் சாரும் வந்து ப்ராப்பர் பெர்ஃபெக்ஷனிஸ்ட், எல்லாருமே இங்கே பெர்ஃபெக்ஷனிஸ்ட்னா. நான் ரெண்டு பேரை பற்றி சொல்கிறேன், சியான் சார் அண்ட் அஜய் சார். இவங்க ரெண்டு பேரில் யார் ரொம்ப பெர்ஃபெக்ஷனிஸ்ட், அப்பா டேக்க முடிக்க மாட்டுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரியான பர்சன் யார்? ரெண்டு பேரும் I think they're constantly competing with you. Yeah. So imagine there's a scene, if I'm sitting and we're doing something, then Ajay will come and tell, no, this is this. Then Vikram sir is like, yeah, but this will be more better. Then like, no, this is, so I think I'll be like, okay, finish. And then I'll do what you want me to do. So it will be like that. So they'll compete with each other. Poti poti. Yeah. உங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்குதா bro? என்ன? What? They are not leaving time up. அப்படின்லாம் வந்து scenes இருக்கு. No, I like for me, this really helped. Yeah. Because like I said, எனக்கு இது completely different setup. And even a character like this, I haven't really played before. So I was very happy that Ajay sir is a perfectionist that he is, or Vikram sir is that particular about the way he wants things to happen. And there is no room for us to make a mistake then. So they'll make sure that they get what they want. இசை புயல் பத்தி நம்ம வந்து பேசாம முடியாது. ரஹ்மான் அவர்கள், we have been listening to all the songs. எல்லா ட்ரெண்டா நல்லா போயிட்டு இருக்கு. Everyone can talk about your favorite song in Cobra. I would like to start with Mirnalini. உயிர் உருகுதே, எனக்கு பிடிச்சது உயிர் உருகுதே. உயிர் உருகுதே, மனம் கரையுதே, எனது வானே, ஒரு முறை தான் பார்த்தேன் உன்னை, உன்னை பரவசத்தான் பதிலுரைக்க
My favorite song. It's a very beautiful melody song. Romanal and the A.R. Rahman song melody waiting la irundha time la. 90s vibe. Yeah, adu apdiye kudutha mari irundhathu. So I mean, kete kete avaroda paattu kete valandhu namba padathila avaru oru paattu potrukkaru. It's like dream. Enakku adhiram romba pidikum. See, melody vibe na oru irukudhu and the proper oru concert vibe neethla na romba enjoy panna audio launch la. Adhira is also my favorite. Vera level. Neenga Srinidhi avargale. So I was actually like but now that she's already given the answer, so I'll change. Actually I like all of the songs, but I cannot obviously want some choice. Okay, so Tumbi, I love Tumbi. I like Tarangini as well. It's very beautiful. Tarangini, Tarangini, Tanimayil vidadavalival, Kanavilum, Ninaivilum, Idaiveli taradavalivade. And full energy vibes and all, then Adhira. I really love that. I've not heard Mother's song properly, so I'll have to listen to it. But it seemed very, very nice, very melodious. But yeah, Tumbi. I think to be honest, all flavor is there. It's like a wedding song, Tumbi Thul, or a proper energy, melody. So you can't really pick one. Yeah. And all five songs are very, very well. Yeah. Both Ajay. Yeah. Pick one. Yeah. Super. That is slow poison. Rahman sir, music. First, we will be like too much addicted to the song. You tell me, sir, your favorite song. Why? Because making wise, sir? Making wise, that's a very important moment in the song. So, that moment is beautiful. And the song, Rahman sir voice, is very particular. And you know, the third song sentiment. That's fans regular follow. So, that's very special. The album is the third song. So, in the song, sir, I'm going to play a very adamant song. I'm going to play a song. If our voice is like that, it's divine. Like, in any mood, I'm going to play a part of the headphones. I'm going to play a song. So, it's very divine. So. Nice. That's the world of music on, Rahman music on, and Roshan, ninga sollunga, what's your favorite? For me, out of the album, any song that you watch him perform, you will obviously like that more. Yeah. But everybody's spoken about it. So, Adhira, I think, is my pick. Because I'm also more on the, I mean, this film has a lot happening, has a lot of characters, a lot of emotions driving it, but I am on the mad energy, this like reckless, unpredictable side of it. So I think for me, Adhira reflects that energy a little more. And it's fun. It's, you know, at the end of the day, Cobra is also like a fun, entertaining film. So that comes out in Adhira. Actually, na yosikiren ivar varumbodhu ivarku background music vandu Rahman eppadi play pannirpaaru ivanga varumbodhu background music bgm enna play pannirpaaga appadi illa na vandu yosichitiruken ivar varumbodhu appadi therikki vittruvara. I'm waiting to very excited. We're actually waiting for the bgm. Yeah. Na aduve oru thani content appadina vandu nenaikiren bgm of Cobra appdin solte